ஹாய்ல நண்பா, இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன கமெண்ட் பண்ணால் ரீடிமேட் கிராப் தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ஏற்கனவே இப்போ காலையில் தான் ரீடிம் எடுக்க வந்தேன். ஓகே, இதில் 100 ரூபாய்க்கு தான் ரீடிம் கோடுன்னு இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம எடுத்துக்கலாம். ஓகே இருங்க, நான் 1 மணி நேரம் கழிச்சு தான் வரும் போல். இப்போ தான் நான் 100 ரூபாய்க்கு எடுத்தேன். அதை இதில் போட்டு நான் 160 ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன். ஓகே நான் கொஞ்சம் 1 மணி நேரம் கழிச்சு தான் வரும்போது அது வரைக்கும் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே கைஸ், சாரி கைஸ், அதுக்குள்ளே போகும்போதே எனக்கு எல்லாம் பிளாக் கலரில் தெரிஞ்சிச்சு. அதனால என்னால் அதை எடுக்க முடியாமல் அதை கட் பண்ணிவிட்டேன். அந்த கோடு எனக்கு வந்துருச்சு, அதை தான் இதில் இப்போ போட போகிறேன். ஓகே, ரீடிமுக்குள்ளே போய்க்கலாம். லாங் ப்ரெஸ் பண்ணி கோடு வந்துருச்சு பாருங்கள். போட்டு சூப்பர், வேறு மாதிரி 160 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க. வேறு மாதிரி சூப்பர். நீங்களே அதுக்கான இங்கே பாருங்கள், சும்மா வேறு மாதிரிங்க, தரமாக இருக்குங்க. சூப்பர், வேறு மாதிரி நம்ம ஃப்ரீ ஃபயர் பண்ணுறது தான் இந்த ரிடீம் கோடு. ஓகே, நம்மளுக்கு ரிடீம் கோடு ஏறிடுச்சு. ஓ மை காட், பாருங்கள் 63 ரூபாய்க்கு ரிடீம் கோடு இருக்குது. சூப்பர், வேறு மாதிரிங்க. இப்போ நம்ம நேராக ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போயிடலாமா? ஓஹோ, நானா சைடில் என் ஃபேஸை பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுக்குள்ளே வெளியில் வரும்போதே அதான் மை ஃபேஸ். ஓகே, நம்ம நேராக ஃப்ரீ ஃபயர் லாயின் பண்ணிக்கலாம். ஓ மை காட், ஃப்ரீ ஃபயர் சீக்கிரம் வந்து தொலை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஓ மை காட், லக்கு. இந்த மாதிரி ஆப் ஏற்றுறதுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப ஆப் நான் சொல்கிறேன். ஓகே, நான் சவுண்டு கம்மி பண்ணிக்கிறேன். சவுண்டு கம்மியாக தான் இருக்கா? ஓகே, ஐடி லாகின் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம எல்லாத்தையும் கொடுத்துக்கலாம். ஓ மை காட், நேராக நம்ம டாப்பில் போயிடலாமா? இதில் டைம்லாம் கேட்கும் சும்மா. ஓ மை காட், சூப்பர். நம்மள்ட்ட அந்த கோடு இருக்குட்டு அந்த கேரண்டி நம்மள்ட்ட ஃப்ரீ ஃபயர்ட்டே காமிச்சாச்சு. ஓகே, ஃபிங்கர் பிரிண்ட் கேட்குது காய்ஸ். ஓ மை காட், சூப்பர், வேற மாதிரி தரமாக பண்ணிட்டோம். ஓகே ஓகே, நம்ம வாங்கி வச்சு இன்னும் நம்மளுக்கு 300 டைமண்ட் கிடைக்கும். மொத்தமாக சேர்த்தா 600 டைமண்டு, 650 டைமண்டு. வேற மாதிரிங்க, வேற மாதிரி. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு வாரத்துக்கு இருக்குது. ஒரு நாளைக்கு 50 டைமண்டு. வேற மாதிரி இந்த 450 டைமண்டு கிடைக்குங்க. அதில் இப்போ அதில் நம்ம 100 டைமண்டை கலெக்ட் பண்ணிட்டோம். 400 டைமண்டு கிடைக்கும். அதில் நம்ம 100 டைமண்டை கலெக்ட் பண்ணிட்டோம். சூப்பர் சூப்பர் கிளம், சூப்பர், வெரி வெரி சூப்பர். ஆஹா, நம்ம இங்கே பாருங்கள், இந்த ஆஃபர் சும்மா வேறு மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம இதை வாங்கியாச்சு. டாட்டா, பை பாய், see you guys.